கும்பகோணம் டிகிரி காஃபி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வாழ்க்கை முறை இருக்கு. இங்க வாழ்ந்த பிராமணர்கள் ரொம்ப டிமாண்டிங் பீப்பிள். காஃபில டிகாஷன் கொஞ்சம் கம்மியா சரி, அந்த பாலோட லாக்டேஷன் கம்மியா சரி, காஃபி போடுறாங்க. அந்த அளவுக்கு குடிக்கிற காஃபிக்கு ஒரு இது டிமாண்ட் பண்றாங்க. மற்ற வாழ்க்கை முறை எவ்வளவு டிமாண்டிங் இருப்பாங்க யூஸ் பண்ணி. இந்த எல்லா கும்பகோணம் டிகிரி வந்து சூடு தான் டிகிரி இருப்பாங்க. காஃபியோட அந்த பாலோட திக்னஸ், அந்த காலத்துல சட்டி ஒரு பால் குடிக்கிற சட்டி அது மீட்டர் அட்டாச் ஆகும். கரெக்ட்டா 12 டிகிரி ஆகும். 13 டிகிரி 14 டிகிரி போச்சுனா சூட விடுறாங்க. 14 டிகிரி ஆச்சுனா ஏத்துக்கு இது பண்ணி விடுறாங்க. பக்கத்துலயே மாலை கலந்து இருப்பாங்க. ஃப்ரெஷ் மில்க் ஆட் பண்ணுவாங்க. சூட கீழ போடுறதுக்கு. அது 12 டிகிரி இருக்கும்போது அந்த காஃபி ஆட் பண்ணும்போது கும்பகோணம் டிகிரி காஃபி ஆகும். இது மாதிரி ஒரு வாழ்க்கை முறை. இவங்க பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி இங்க போச்சு. வேர்ல்ட் வார் 2 1929 வந்து எலக்ட்ரிசிட்டி. ஆனா அதுக்கு முன்னாடியே இவங்க வச்சிருக்காங்க என்ன ரெஃப்ரிஜரேட்டர், ஃப்ரிட்ஜ். இது எலக்ட்ரிசிட்டி தேவையில்லை. இது வந்து கெரசின் கிருஷ்ணா அது ஆபரேட் பண்ற ரெஃப்ரிஜரேட்டர். அப்புறம் சும்மா அவங்க பாட்டு கேட்கறதுக்கு நம்ம பழமையான பாட்டு, நீங்க பழைய பாட்டு கேட்கற மிஷின் என்னன்னா கிராமோஃபோன். எங்க தாத்தா வச்சு பாருங்க. ஆனா உங்க தாத்தாவோட தாத்தா இந்த காலத்துல என்னமோ வச்சிருக்காங்க. அதுல ஒண்ணு இது பேப்பர் பர்ஃபரேட்டட் மியூசிக் பாக்ஸ் சொல்லுவோம். பேப்பர் பர்ஃபரேட்டட், பேப்பர்ல ஓட்ட இருக்கும். அந்த பாக்ஸ்ல இது வச்சிருப்பாங்க. இது சும்மா அப்படியே வச்சுக்கல, வேலை செய்யறதுல வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லா பொருளுமே வேலை செய்யும். நான் அது உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பேப்பர் பர்ஃபரேட்டட் மியூசிக் மிஷின். நீங்க இதுதான் ரொம்ப பெருசு புதுசுன்னு நினைக்கிறீங்க. இது வந்து ஒரு சாதாரண